நல்லா கேட்டுக்குங்க. வருமுன் காப்பவன் புத்திசாலி புத்திசாலி புத்திசாலி. ஐயா, என்னையா சொல்ல வர்றீங்க? புயல் வரத்துக்கு முன்னால வயர் இருக்கிற டெலிபோன், சார்ஜ்ல இருக்க செல்போன் எதையும் பயன்படுத்தாதீங்க. மின் இணைப்பை அணைச்சு பிளக் எடுத்துருங்க. கதவு ஜன்னல்களை விட்டு தள்ளியே இருங்க. தண்ணி பைப்புகளை தொடாதீங்க. முக்கியமா குழாய்களை பயன்படுத்தக்கூடாது. மின்னல் எந்த வழியாவும் தாக்கலாம். தண்ணியில கண்ட இப்படி பைப் வழியாவும் வரலாம். ஐயா, மின்னல்ல இருந்து எங்க வீட்டை காப்பாத்துறதுக்கு வழி சொல்லுங்க. மின் இணைப்புகளை டெஸ்டர் வச்சு செக் பண்ணுங்க. வீட்டுல இருக்க மின் சாதனங்களை பாதுகாப்பா அணைச்சு வைங்க. மின்னல் வரத்துக்கு முன்னாடி நாம பத்திரமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஒருத்தரை மின்னல் தாக்குச்சுன்னா உடனே என்ன செய்யணும்? உடனே அவங்களுக்கு முதலுதவி கொடுக்கணும். ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும். அவர் ஆபத்துல இருந்தா சிபிஆர் குடு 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 சிபிஆர் குடு. வழங்கியவர்கள் தேசிய பேரிடர் மேலாண்மை மற்றும் தமிழ்நாடு பேரிடர் அபாய குறைப்பு முகமை.